ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே சமையல். இன்றைக்கி சளி இருமலுக்கான ஒரு கொள்ளு ரசம் எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். சளி பிடிச்சிருக்கிற டைமில் இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு நல்லா சூடாக ஒரு கிளாஸ் குடிக்கிறப்ப சளி வந்து கரைஞ்சி சரியாயிரும். வாங்க இந்த கொள்ளு ரசம் எப்படி செய்யணும்னு இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்கலாம். அதுக்காக கொள்ளு வந்து 1 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். 1/2 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். கூடவே 1 தக்காளி, 1 கொத்து கருவேப்பிலை, 1 பச்சை மிளகாய், ஒரு 5 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 6-7 பல் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் வச்சு அரைச்சிக்கலாம். சீரகம், மிளகு, கொள்ளெல்லாம் சேர்த்துக்கிறேன். கூடவே பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தா பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு, தக்காளியை வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தா புளி ஒரு துண்டு ஊற வச்சுக்கிறேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சதை இதோட சேர்ந்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். அடுத்தா கடாய் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிட்டு எண்ணெய் 1 ஸ்பூன் விட்டுக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். வாசத்துக்காக பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தா நம்ம கரைச்சி வச்ச புளியை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நுரக்கட்டி கொதிக்கட்டும். நல்லா நுரக்கட்டி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தா கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்குனா சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி. சூடான ஒயிட் ரைஸோட இந்த கொள்ளு ரசம் ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாரத்தில் 2 நாளைக்கு இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு குடிக்கிறப்ப சளி வந்து சீக்கிரம் சரியாகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.